நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ் ஆடியோஸ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 5.1 கிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லோ காஸ்ட்டில் ரெடி பண்ணக்கூடிய ஒரு 5.1 ஹோம் தேட்டருக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கிட்டு. சேனல் வந்து 2030 போட்ட போர்டு. அதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேனல் சப்வூஃபருக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா 2 சேனல் டிரான்சிஸ்டர் போர்டு போட்டிருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சப்வூஃபர் லைன் மட்டும் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆடியோ வந்து கிளியராக இல்லை அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க. இது விசுவலாக வந்து பார்க்கும்போது மேனுவலாக பார்த்திங்கன்னா எந்த ஒரு காம்பவுண்டும் வந்து டேமேஜ் ஆன மாதிரி தெரியல. செக் பண்ணி பார்க்கலாம் மல்டிமீட்டரில். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மல்டிமீட்டரை வந்து நம்ம டயோடு மோடில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பவர் டிரான்சிஸ்டர் வந்து நம்ம செக் பண்ணலாம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ஷார்ட்டும் இல்லை. அதேமாரி இந்த வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா இந்த பேஸுக்கும் எமீட்டருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெசன்ஸ் வேல்யூ போட்டிருக்காங்க. அதனால் உங்களுக்கு வருது. பார்த்திங்கன்னா இதுலேயுமே வந்து உங்களுக்கு ஷார்ட் இல்லை, தெளிவாக இருக்குது. பவர் டிரான்சிஸ்டர் வந்து உங்களுக்கு ஓகே தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிரைவர் ஸ்டேஜில் BD139140 போட்டிருக்காங்க. அதை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு அதுவுமே பார்த்திங்கன்னா ஓகே தான். உங்களுக்கு அதுவுமே ஓகே தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு BD139140 போட்டுருக்காங்க. இன்புட் சிக்னல் ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4558 ஐசி போட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்ளை வோல்டேஜ் லைன் வந்து நம்ம செக் பண்ணி பார்ப்போம். பார்த்திங்கன்னா ஒரு லைன் வந்து உங்களுக்கு ஷார்ட் காமிக்குது. இந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் சப்ளைக்கு வர்றதை வந்து நம்ம செக் பண்ணி பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓகே. இந்த சைடு போட்டுக்கிறது வந்து ஜீனர் வந்து உங்களுக்கு ஃபால்ட்டு. ஜீனர் வந்து உங்களுக்கு ஷார்ட் காமிக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதுக்கு இந்த ஐசி போகக்கூடிய இந்த சப்ளை வோல்டேஜ் வந்து உங்களுக்கு போகலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஆஃப் ஆம்ப் ஐசி வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகிருக்காது. அதனாலேயே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடியோ வந்து உங்களுக்கு வந்து வந்திருக்கிறதுக்கு வந்து சான்ஸ் இல்லை. நம்ம இதை சேஞ்ச் பண்ணுவோம். இப்போ நம்ம அந்த டயோடை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணியாச்சு. பவர் சப்ளை லைன் வந்து நம்ம கொடுத்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த சேஞ்ச் பண்ண அந்த 12 வோல்ட் லைன் வந்து உங்களுக்கு வருதான்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு 12 வோல்ட் வந்துருச்சு. அதே இந்த இடத்துக்கு இந்த பின்னுக்கு போகிற வோல்டேஜ் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இது வந்து நெகட்டிவ் 12 வோல்டேஜ், பாசிட்டிவ் 12 வோல்டேஜ் வந்துருச்சு. நம்ம வந்து ஸ்பீக் லைன் கொடுத்துட்டேன், இன்புட் லைன் கொடுக்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோக்கு நான் கமெண்ட்டை கீழே தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.